ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெடிஷ்னல் வேர் அப்புறம் நம்ம கிச்சனில் என்ன லஞ்ச் மெனுங்கிறத பார்த்துட்டு லஞ்ச் பாக்ஸை பேக் பண்ணுவோமா? இந்த வீக் ஃபுல்லாக சாம்பார் இந்த மாதிரியே வச்சு போர் அடிச்சிருச்சுங்க. அதனால சரி இன்னைக்கு ஒன் பாட் ரைஸ் செய்யலாம்னு சொல்லிட்டு வெஜிடபிள் பிரியாணி. இன்னைக்கு ஸ்நாக்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மக்கானாவை ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். நல்லா பாப்கார்ன் மாதிரி நல்லா கிரிப்ஸியாக சூப்பராக இருக்குது. இது டீட்டெயிலான வீடியோ வந்து ஈவினிங் போஸ்ட் பண்ணுறேன். இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோதுமை ரவையில் பொங்கல் மாதிரி செஞ்சேங்க. நல்லெண்ணெய்லாம் ஆட் பண்ணி செய்யும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இது ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு. நம்ம ப்ரெசன்டேஷனோட சூப்பரா குடுத்தோம்னா, பிடிக்காத பிரேக்ஃபாஸ்ட் கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க லஞ்ச் பாக்ஸ பேக் பண்ணுவோம். வெஜிடபிள் ரைஸ்க்கு பார்த்தீங்கன்னா, பிளைன் கர்ட் எடுத்து வச்சுட்டேன். மக்கானா ஸ்நாக்ஸ்க்கு எடுத்து வச்சுட்டோம். இன்னைக்கு ஜூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொமோகிரானேட் ஜூஸ். தம்பியோட ட்ரெடிஷனல் வேர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. கிளப்பங்காட்டிலும் போதும் போதும்ன்னு ஆயிடுச்சுங்க. அதுக்கு முன்னாடி இன்னைக்கு யாரு பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்கங்கிறத பார்ப்போமா? ராஜலக்ஷ்மி அண்ட் காமராஜ். இவங்களுக்கு வந்து நம்ம சேனல் மூலியமா பர்த்டே விஷஸ் சொல்லிக்கலாம். அட்வான்ஸ் ஹேப்பி பொங்கல். ஹேவ் எ நைஸ் டே. பை.